பார்த்தே பின்னாடி பட்ல சொல்லிரு போது. இதுல எங்க போறீங்க? आपका टाइम आ गया. ஆயானா வர இஞ்சி நாங்களே இருக்கு. எட்நூறு ஏதோ டிக்கெட் ஏதோ வாங்க சரி ஒரு ஓடை மாதிரி போயிட்டு இருக்கு. ചേട്ടാ വലിയ ഇവിടെ ഉണ്ട്. இவ்வளோ தண்ணியா? ஸோ இது வந்து மேக்ஸிமம் வந்து அங்கே தூத்சாகர் ஃபால்ஸ்லேருந்து வர தனியாக தான் இருக்கணும். ஏன்னா அந்த பக்கம் தான் வருது. அப்புறம் கன்ஃபார்ம் பக்கம் தான் வரும். தான் வரும். ஆ टिकट का निकलने 200 और कितना होता है पूरा पेमेंट है तो बाद में हम लोग को पैसा नहीं है. नहीं टिकट का तो अभी कैश टिकट का मेरे को 8:30 बजे टिकट मारना होता है. मकमाई तो पोस्टिटले में गूगल पे करूँ रहा कोना गूगल पे चलता है. सिग्नल गूगल पे सिग्नल इधर मिलता है. ये जियो है मेरा. वोडाफोन सिग्नल है मेरा. जियो किसके पास नहीं? शिट तुम्हारा ही वोडाफोन है. एयरटेल भी नहीं है. एयरटेल भी नहीं है इधर. एवरीथिंग है मुका रेंज मेरा गांव कराल से मैं तुझे तो नहीं तो वडापाव में का तुझे यायची त्यावेळेकडे एक तिकीटची ती पण सांगा और 200 दे मस्त. टिकट का क्लियर होना मांगता है. हमको टिकट मारना मांगता है. அதை வாங்கிட்டு வாங்கினா நம்ம காட்டில் ஏரியா போயிடலாம். போயிட்டு மறுபடியும் ரோடு இறங்கிடலாம். वापस वो ला के देगा. मेरे को टिकट मारना होता है मशीन पे. अभी मशीन आएगा नहीं. मशीन टिकट भी नहीं है ना अभी. हाँ टिकट का अरे वो आप लोगों को प्रॉब्लम नहीं पैसा नहीं तो आप लोग जाओ जाओ वापस हो जाएगा. சரி வாங்குங்கண்ணா வாங்குங்கண்ணா வாங்குங்கண்ணா. तुम ऐसा ही जाता है तो जाओ 10 किलोमीटर जाके वापस आओ बाद में. हाँ? वो गया अभी उसका गेस्ट गया. उसके साथ रहना मुझे. ठीक है.
ए सिलंब ऊपर जाओ नीचे आ जाओ नीचे ना ऊपर ना மேல ப்ரோ नीचे जाओ क्या रहे हो क्या करता मैं फोर 6-0 460 460 மாத்திராதீங்க நம்பரை நான் வந்து பேசி கொலை போடுறவங்களா அவன் இப்போ இந்த வழியில் போகக்கூடாது ட்ராக்கில் போகக்கூடாது காட்டில் கூட்டின்னு போவாங்கன்றான் அவனே ட்ராக்கில் தான் கூட்டு கைடு எதுக்கு கூட்டின்னு போகிறான் மண்ணுக்கு நான் ஒன்றும் தெரியாது மக்கு போட்டுடாங்க புதுசாக மாடு வாங்கியிருக்கோம் அப்படியே ஸ்வாட் எடுத்து வெயிட்டாக இது இருக்கணுமா ஒரு காற்றல என்ன அதுக்கு வெயிட் அங்கே போய் அப்புறம் ட்ராக் எடுத்து வசதியாக இருக்கும் ஒன்றுனே நினச்ச பையன் வண்டி வரும்போது பார்த்து பேச பண்ணுங்க ட்ரெயின் வருது ஐயோ பயங்கரமான ட்ரக் ஓடி தான் பாருங்க பைக்கில் ட்ரைவ் பண்ணிக்கலாம் பேசாம நம்ம கிடையாதா ஜீப்பு ஏன் இதில் ஏன் வர முடியாதா சூப்பராக வரலாம் ஏன் நேற்று போகணுமே அதை விட இது இல்லையா ப்ரோ அதில் பைக்கில் ட்ரைவ் பண்ணிக்கலாம் நம்ம அங்கே இவ்வளோ பெரிய ஃபாரஸ்ட் ஆ இன்னொரு 2 hours ஆகும் ஒரு 2 hours ஆகல தான் நம்ம போகிறோம் ஸ்ட்ரெயிட் ரோடு தான் போகணும் ஒரு மீட்டிங் பாயிண்ட் இருக்குமா ஃபால்ஸ்னு சொல்லிட்டு பெரிய டவர் மாதிரியா வியூ டவர் டவர் தாண்டிட்டு அதான் என்ட்ரி பாயிண்ட் ஆமா அங்கே ஸ்ட்ரெயிட்டாக போகிறது தான் ஃபால்ஸுக்கு ஓகே ப்ரோ ஆனால் வியூ செம்மையாக இருக்கு ப்ரோ அடிச்சிக்க முடியாது அடிச்சிக்கவே முடியாதா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வியூ நல்லா இருக்கா அது ஒன்றா நம்மளுக்கு வருது வேற எதுவும் வரமாட்டேங்குது நானும் இதை குடிக்கிறேன் நீங்கள் என்னடா குடிக்கிறேன் ரோக்கு உனக்கு நல்லா பேஸ் கட்டுங்க நல்லா சிரிக்கலாம் தெரியுமா நீ சிரிக்கவே மாட்டேங்கிற ஆனால் சிரிக்கவே மாட்டோம் இந்த வாழைப்படி முறை போயிட்டீங்களா ப்ரோ அரேஞ்ச் ப்ரோ என்னதுண்ணா மீன் எல்லாம் பாரு மீன் உள்ளே இருந்தது
இந்த மாதிரி ஒரு தடா ஃபால்ஸ் இருக்குல்ல நான் சென்னையில் குட்டி டேம் மாதிரி இருக்கு. இங்க இல்லையா? இங்கே இல்லைண்ணா. சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கும். ஓ நைட் யார் ஒர்க்கு தான் வாங்கணும் வீடியோ. இது எல்லாமே இந்த ஃபால்ஸ் தண்ணி தானே. நல்ல மழை மழை. ஏய் யாரா இங்க வந்து வீட கட்டி தங்கி இருக்கிறது? எங்க பேரண்ட்ஸ் ஆஃபீஸரா? ஏய் கைடு பையா कितना दूर है? 2 किलोमीटर. 2 किलोमीटर. भैया पानी पूरी किधर मिल? ब्लैक दा